அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. உலகமே புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கும்போது ஜப்பான்ல 5 மணி நேரத்துல 50 முறை நிலநடுக்கம், 16 அடி உயரம் சுனாமி அலைகள் எழுந்திருக்கு. புத்தாண்டு அன்னைக்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தால தற்போதைய நிலவரப்படி மட்டுமே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் அங்கு உயிரிழந்து போயிருக்காங்க. பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. சுனாமி எச்சரிக்கைகளை ஜப்பான் இப்போ திரும்ப பெற்றிருந்தாலும் கூட அடுத்தடுத்து இயற்கை சீற்றங்களால் அந்த நாட்டு மக்கள் தற்போது அச்சத்தில் உறைஞ்சு போயிருக்காங்க. ஜப்பானின் தற்போதைய நிலை என்ன? அங்கு மட்டும் அடிக்கடி நிலநடுக்கம், சுனாமி எல்லாம் ஏற்படுறது எதனால இந்தியாவுக்கும் அந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இது பற்றியெல்லாம் தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். ஜப்பானில் மட்டும் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுறது எதனால? ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டேஞ்சர் ஜோன் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயரில் அமைஞ்சிருக்கு. அது என்ன பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்? பசிபிக் பெருங்கடலை சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பரப்பு கிட்டத்தட்ட 40,000 கிலோமீட்டர் பவுண்டரியில் தான் அதிகமாக எரிமலை வெடிக்கிறதும் நிலநடுக்கம் அதிகமாக ஏற்படுறதும் அங்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அது ரிங் ஆஃப் ஃபயர், ஒரு நெருப்பு வளையம் அப்படின்னு ஆபத்தான பகுதிங்கிறத சொல்கிறாங்க. அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா 450க்கும் அதிகமான எரிமலைகள் ஆக்டிவாக இருக்குது. உலகத்தில் நடக்கக்கூடிய 75% எரிமலை வெடிப்பு அங்கே மட்டும்தான் நடக்குது. 90% நிலநடுக்கமும் அங்கு தான் நடக்குது. சரி, ஏன் அங்கே மட்டும் நடக்குது? நிலம் மற்றும் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய டெக்டானிக் பிளேட், அதாவது கண்ட தட்டுகள், புவி தட்டுகள் நகர்றதுனால தான் எரிமலை வெடிப்பு, பூகம்பம், சுனாமி உள்ளிட்டவையெல்லாம் ஏற்படுது. இந்த டெக்டானிக் பிளேட்டை 7 மேஜர் பிளேட்ஸாக பிரிக்கலாம். 1 ஆப்பிரிக்கன் பிளேட், 2 அண்டார்டிகா பிளேட், 3 யூரேஷியன் பிளேட், 4 இந்தோ ஆஸ்திரேலியன் பிளேட், 5 பசிபிக் பிளேட், 6 நார்த் அமெரிக்கன் பிளேட், 7 சவுத் அமெரிக்கன் பிளேட். இந்த மாதிரி பல தட்டுக்களாக பிரிக்கலாம். இது இல்லாமல் மேஜராக இருக்கக்கூடிய இந்த பிளேட்ஸை தவிர குட்டி குட்டி பிளேட்களும் இருக்குது. அந்த ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியை பொறுத்த வரைக்கும் பசிபிக் பிளேட்டோடு மற்ற பிளேட்ஸ் இணையக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து பசிபிக் பிளேட்னா இது மற்ற பிளேட்ஸ் வந்து இந்த மாதிரி இணையக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால தான் அது வந்து ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் வந்து எரிமலை வெடிப்பு, பூகம்பங்கள்லாம் வந்து அதிகமாக ஏற்படுது. இந்த தட்டுகள் பார்த்திங்கன்னா ஒன்றின் மீது ஒன்று மோதினாலோ அல்லது இடம் விட்டு விலகினாலோ அங்கு நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, சுனாமி எல்லாம் ஏற்படுது. இந்த ரிங் ஆஃப் ஃபயரில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பொலிவியா, சிலி, ஈக்வேடர், பெரு, கோஸ்டாரிக்கா, கௌதமாலா, மெக்சிகோ, அலாஸ்கா, ஜப்பான், பிலிப்பைன்ஸ், நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் இருக்குது. இத்தனை நாடுகள் அந்த ரிங் ஆஃப் ஃபயரில் இருந்தாலும் கூட குறிப்பாக ஜப்பான் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உலகத்தை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலகமே மொத்தம் 7 பெரிய தட்டுக்களால் ஆகியிருக்கு. அதாவது அந்த உலகத்துடைய புவியுடைய மேற்பரப்பு இருக்கு இல்லையா, அந்த மேற்பரப்பில் கிட்டத்தட்ட 7 தட்டுகளால் ஆகியிருக்கு. அந்த தட்டுகள் மீது தான் கண்டங்கள் அமைஞ்சிருக்கு. 7 பெரிய புவி தட்டுகள், அதாவது டெக்டானிக் பிளேட்ஸில் 3 பெரிய தட்டுகள், அதாவது பசிபிக், நார்த் அமெரிக்கன் மற்றும் யூரேஷியன் பிளேட்ஸ், இந்த 3 பெரிய தட்டுகள் மற்றும் பிலிப்பினோ பிளேட் அப்படிங்கிற ஒரு சின்ன பிளேட், இதெல்லாம் சேர்ந்த ஒரு நாடு அப்படின்னா அது ஜப்பான் தான். இது எல்லாமே சேரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நாடு தான் ஜப்பான். அப்படி இருக்கும்போது அந்த தட்டுகள் எல்லாம் நிலம், நீருக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று உராயும் போது அல்லது அவற்றுக்கிடையில் வந்து மோதல் ஏற்படும் போது, விலகல் ஏற்படும் போது, அதிகப்படியான உரசல் ஏற்படும் போதெல்லாம் அங்கு நிலநடுக்கம் ஏற்படுது. இதற்கடுத்ததான் உலகத்திலேயே 3 ட்ரன்ச் சேரக்கூடிய பகுதி அப்படின்னா அதுவும் ஜப்பானில் தான் இருக்கு. ட்ரன்ச்னா உங்களுக்கே தெரியும், உலகத்திலேயே மிக மிக ஆழமான பகுதி. மரியானா ட்ரன்ச், ஜப்பான் ட்ரன்ச், பிலிப்பைன் ட்ரன்ச், இந்த 3ம் சேரக்கூடிய உலகின் ஒரே ஒரு பகுதினா அது ஜப்பான் மட்டும்தான். ஆக 3 ட்ரன்ச் சேரக்கூடிய இடத்துல பசிபிக் மற்றும் யூரேஷியன் பிளேட் ஒன்றோடு ஒன்று மோதும் போது, உரசும் போது தட்டுகள் உடையும், ஒன்றின் மீது ஒன்று ஏறலாம். அப்படி நிலப்பரப்புக்கு கீழே அந்த தட்டுகளுக்கு இடையில் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வு தான் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துது. இதனால தான் ஜப்பான் அப்படின்னாவே நிலநடுக்கம், சுனாமியுடைய ஒரு பிறப்பிடமாகவே பார்க்கப்படுது. இதுக்கு முன்பாகவே பல முறை அங்கு வந்து நிலநடுக்கம், சுனாமியெல்லாம் ஏற்பட்டிருக்கு. வரலாற்று நிகழ்வுகளில் அதை நம்ம பார்த்துருக்கோம். ஜப்பானில் நிலநடுக்கம், சுனாமியெல்லாம் ஏற்படாத ஆண்டுகளை நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். இதனால தான் ஜப்பான் இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருப்பாங்க. மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய எச்சரிக்கை, பேரிடர் மீட்பு, கட்டுமானங்கள்னு
தங்களை அந்த பேரழிவுகளுக்கு ஏற்ப தகவமைச்சு வச்சுருக்காங்க. இதனால தான் 7 ரிக்டருக்கு மேலே அங்கு நிலநடுக்கம் வந்தும் கூட குறைவான பாதிப்புகள் தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. இதுவே மற்ற நாடுகள்னால் அதையெல்லாம் தாங்கவே தாங்காது. ஜப்பானில் நிலநடுக்க பாதிப்பிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நெகிழ்வுத்தன்மையோடவும் நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய வகையிலும் தான் டிசைன் பண்ணுவாங்களாம். அதாவது நெகிழ்வான கதவுகள், கட்டுமானங்கள், சுவர்கள்னு அந்த தரைக்கு இடையில கூட ஒரு நெகிழ்வான இணைப்பை தான் ஏற்படுத்தியிருப்பாங்களாம். இதனால தான் ஜப்பான் சுனாமி ஆகட்டும், நிலநடுக்கம் எதுவாக இருந்தாலும் தாக்குப்பிடிக்கிறாங்க. இதுவே இந்தியா மாதிரியான பகுதிகளில் வந்தால் அது மிகப்பெரிய டிசாஸ்டராக தான் இருக்கும். சமீபத்தில் கூட ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அப்படிங்கும்போது இந்தியாவில் நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட கண்டிப்பாக அனைவருக்குமே வரும். இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியன் டெக்டானிக் பிளேட்டில் இந்தியா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இந்தியா மட்டும்தான் இந்த கண்டத்தட்டில் முழுமையாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்தியாவுக்கு துணை கண்டம் அப்படிங்கிற ஒரு பெயரும் கூட இருக்குது. இந்தியன் டெக்டானிக் பிளேட்டுடைய அந்த எல்லைகள் பார்த்திங்கன்னா யூரேஷியன் பிளேட், ஆஸ்திரேலியன் பிளேட், அரேபியன் பிளேட், அதுபோக ஆஃப்ரிக்கன் பிளேட் அப்படின்னுட்டு 4 கண்டத்தட்டுகள், அதாவது அந்த 4 டெக்டானிக் பிளேட்ஸோட எல்லைகளை பகிர்ந்துக்குது. ஆனால் இதில் 3 டெக்டானிக் பிளேட்களுடைய அந்த எல்லைகள் பார்த்திங்கன்னா இந்திய கண்டத்தட்டோடு இணையக்கூடிய பகுதி கடலுக்கு அடியில் இருக்குது. இந்தியன் டெக்டானிக் பிளேட்டும் யூரேஷியன் பிளேட்டும் தான் சந்திக்கக்கூடிய பகுதி நிலப்பரப்பில் இருக்குது. அந்த பகுதி தான் இமயமலை பகுதி. இதனால தான் இந்தியன் பிளேட் பார்த்திங்கன்னா யூரேஷியன் பிளேட்டை நோக்கி நகரும்போது 2 கண்டத்தட்டுகளுடைய எல்லைகள் உயர்ந்து நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்தியாவுடைய அந்த இமயமலை அமைந்திருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளிலெல்லாம் கூட நிலநடுக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளாக கருதப்படுது. சமீபத்தில் கூட ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட இடங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது எப்படி ஏற்பட்டுச்சுன்னா இந்தியன் பிளேட்டும் ஏஷியன் பிளேட்டும் மோதும் போது அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் அது. இதுவே ரிங் ஆஃப் ஃபயர் பகுதிகளில் பார்த்திங்கன்னா கடலுக்கு அடியில் தட்டுகள் நகரும் போது ஏற்படக்கூடியது தான் அங்கு ஏற்பட்ட அந்த சுனாமி, நிலநடுக்கம் எல்லாமே. தற்போது ஜப்பானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலநடுக்கம்ங்கிறது பசிபிக் பிளேட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தினால தான். அதனால் அது இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இந்தியன் பிளேட்டும் ஏஷியன் பிளேட்டும் மோதும் போது தான் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும். உலகத்திலேயே மிகப்பெரிய சுனாமி அப்படின்னாவே 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி தான். இதை யாருமே மறுக்க முடியாது. அப்போது ஏற்பட்ட நிலநடுக்கம் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே 3வது பெரிய நிலநடுக்கம். அப்போது இந்தோனேஷியன் பகுதிகளில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலநடுக்கம் அதிகம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் இந்தோனேஷியா பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்படும் போது தான் நம்ம இந்தியாவுக்கு பாதிப்பு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2004ஆம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி 1945ஆம் ஆண்டு அரபிக்கடலில் ஒரு சுனாமி ஏற்பட்டது. அதுதான் குஜராத், மும்பை உள்ளிட்ட இடங்களில் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துச்சு. கடந்த 2001ஆம் ஆண்டு குஜராத்தில் 7.7 ரிக்டர் அளவுகளில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்டமே உருக்குலைஞ்சு போச்சு. சீட்டுக்கட்டுகள் மாதிரி கட்டிடங்கள் சரிஞ்சு விழுந்தது. 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்து போன ஒரு சோகமும் நம்ம இந்தியாவில் நிகழ்ந்தது. ஜப்பானில் ஒவ்வொரு 15 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை சுனாமி ஏற்படுதான். அதுவே நம்ம இந்தியாவை எடுத்துக்கும் போது ஈஸ்ட் கோஸ்ட்டில் மட்டும் 125 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே பாகிஸ்தானுக்கு கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளில் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகச்சிறிய சுனாமி ஏற்படலாம். 150 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகப்பெரிய அளவில் சுனாமி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க. தேசிய புவியியல் ஆராய்ச்சி மையம் நடத்தின ஆய்வின்படி இந்தியாவில் 59% நிலப்பரப்பு நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளாக கருதப்படுது. நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய அந்த இன்டென்சிட்டியை பொறுத்து 5 ஜோன்களாக வகைப்படுத்தியிருக்காங்க. 5வது ஜோனில் இருக்கக்கூடிய இடங்கள் தான் ஹையஸ்ட் ரிஸ்க் இருக்கக்கூடிய பகுதிகள். அதன்படி பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் கவுஹாத்தி, ஜோர்கந்த், தெஷ்பூர், சாடியா, மணிப்பூரில் இம்பால், ஜம்மு அண்ட் காஷ்மீர் எடுத்துக்கிட்டோன்னா ஸ்ரீநகர், ஹிமாச்சல் பிரதேஷில் மாண்டி, குஜராத்தில் பூஞ்ச், பீகாரில் தார்பாங்கா, நாகாலாந்தில் கோச்சிமாங்கிற ஒரு இடம், அந்தமான் நிக்கோபரில் போர்ட் பிளேயர் உள்ளிட்ட இடங்களில் தான் நிலநடுக்கம் அதிகமாக வரக்கூடிய அந்த ஹையஸ்ட் ரிஸ்க் இருக்கக்கூடிய பகுதிகள்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதுவே நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்தான அந்த ஜோன் 5-4 இதில் சென்னையோ அல்லது தமிழகத்துடைய பிற பகுதிகளோ இடம்பெறவில்லை. அப்படிங்கிறதுனால நம்ம தமிழகத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை தான்.
அதையும் மீறி நிலநடுக்கம் ஏற்படுது அப்படின்னா அது கண்டிப்பாக மிகப்பெரிய பேரழிவாக தான் இருக்கும். காரணம், கடந்த 2011ஆம் ஆண்டு ஒரு ஆய்வறிக்கை வெளியாச்சு. அதன்படி சென்னையில் இருக்கக்கூடிய 80% கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய திறனை கொண்டது கிடையாதாம். சென்னையில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டால் கூட அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இடிந்து விழக்கூடிய அளவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2011ஆம் ஆண்டு ஒரு ரிப்போர்ட் வெளியாச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகள் தரைத்தளம் மற்றும் ஒரு மாடி வீட்டோட தான் இருக்குது. இந்த வீடுகள் எல்லாமே பெரும்பாலானவை முறையாக கட்டப்படவில்லை. என்ஜினியர்கள் யாரும் அதை கட்டலை. கட்டுமான பொறியாளர்கள் யாரையுமே நியமித்து வீட்டு உரிமையாளர்கள் அந்த வீடுகளை கட்டலை. அப்படிங்கிறதுனால அது சரியாக பாதுகாப்பான முறையில் கட்டமைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட பிளான் படி அந்த வீடுகள் எல்லாம் கட்டப்படலை. முறையான வடிவமைப்பில் கட்டப்படாத அந்த 80% கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய அளவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்போதே அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே மக்கள் கட்டிடங்களை எப்படி கட்டுறாங்கன்னா நிலநடுக்கத்தை கூட தாங்கக்கூடிய வகையில் டிசைன் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இப்போது கட்டப்படக்கூடிய பல கட்டிடங்கள் கூட நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுக்கிட்டலாம் இருக்குது. மொத்தத்தில் ரிங் ஆஃப் ஃபயரில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நிலநடுக்கம் எரிமலையால் பிரச்சனை அப்படின்னா ஒட்டுமொத்த உலகத்துக்குமே பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்கால் மிகப்பெரிய பேரழிவுகள், மழை வெள்ளம், வறட்சி, சுனாமி உள்ளிட்டவையெல்லாம் மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதனால் அதற்கு ஏற்றபடி கட்டுமானங்களையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தற்போது உலகம் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் தற்போதைய நிலவரம். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள்.